ஆகுமே கி டால்னா. எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்தாத. ஆப்ட்டான பழமொழி தமிழ்ல இதுதான். இத சொன்னோனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி யாராவது கோவமா இருக்காங்க. அவங்க கிட்ட போய் அவங்க கோவத்த அதிகப்படுத்துற மாரியான விஷயங்கள பேசுனா, இந்த பழமொழிய நம்ம யூஸ் பண்ணுவோம். "எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்தாத" அப்படின்னு. அதே தான் ஹிந்திலயும். இப்ப யாரோ 2 பேர் சண்ட போட்டுருக்காங்க ஃபார் எக்ஸாம்பிள். அதுல ஒருத்தவங்கள்ட்ட போய் தேவையில்லாத இன்ஃபர்மேஷன்லாம் அப்ப சொல்லி, அவங்க கோவத்த இன்னும் அதிகம் தூண்டி, அவங்க வாக்குவாதத்த அதிகம் பண்ற இடத்துல, இந்த மாரி "ஆக் में घी डालना" இந்த முகாவரைய யூஸ் பண்ணலாம். எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்தாதன்னு தமிழ்ல நெகட்டிவா இருக்கு. ஹிந்தில பாசிட்டிவா இருக்கு. எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றுவது அப்படின்னு. இதே இதுக்கு ஆப்போசிட்டான முகாவரை என்னன்னா, "ஆகு பர் பானி டால்னா" கோவமா இருக்கிறவங்கள அவங்கள அமைதிப்படுத்துறது, அவங்கள கோவத்த தணித்தல் அப்படின்ற மீனிங்ல இந்த "ஆகு பர் பானி டால்னா" முகாவரை யூஸ் ஆகும்.